இப்போ அட்டன் பண்ண போகிற காரு இந்த வண்டி தான், எர்டிகா. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, வண்டி ரன்னிங்கில் இருக்கும் போதே சடனாக ஆஃப் ஆகிடுது. ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணினா சில நேரம் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் செக் இன்ஜின் லைட்டு எல்லா லைட்ஸுமே நார்மலாக தான் இருக்கா. அப்படி இருந்துமே வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, சடனாக ஆஃப் ஆகிடுது அப்படிங்கிறது தான். ஸோ ரேண்டமாக வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இதுதான் வந்து இந்த வண்டியில் உள்ள கம்ப்ளைண்ட். ஸோ இந்த வண்டியை நம்ம என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம அட்டன் பண்ணுவோம். இவர் என்னோடய டீம்மேட்டு முன்சாமி, இவரோட சேர்ந்து இன்னைக்கு ப்ராப்ளத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து முன்சாமிகிட்ட சொல்லியிருக்காங்க என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு. ஸோ நம்ம முன்சாமிகிட்ட தெரிஞ்சுக்கலாம் என்ன கம்ப்ளைண்ட் இந்த வண்டியில். சொல்லுங்கள் முன்சாமி, என்ன வண்டிக்கு இந்த கம்ப்ளைண்ட், என்ன கம்ப்ளைண்ட் இந்த வண்டியில்? சம்டைம் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கண்ணா, சில நேரம் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அதான் கம்ப்ளைண்ட். அவ்வளோதான், வேறு இல்லை, மேஜராக இல்லை. செக் லேம்பு கண்டினியூ எரிஞ்சுன்னு இருக்குது. செக் லேம்ப் கண்டினியூஸ் சரிதா? ஓகே. இந்த செக் லேம்புங்கிறதே நீங்கள் சொல்கிறீங்க. அதே தான். இந்த செக் இன்ஜின் லைட் கண்டினியூஸாக எரிஞ்சிட்டே இருக்குது. வண்டி சில நேரம் ஸ்டார்ட் ஆகுது, சில நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அதே சரி, ஸ்டார்ட் ஆச்சுன்னா வண்டி நல்லா டிரைவிங்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. திடீர்னு தானே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆச்சுன்னா மறுபடியும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. சரி, நான் சொல்றது டிரைவிங்கில் வந்து ஸ்பீட்லாம் 100 போகும், அதெல்லாம் ஓகே. சரி, ஸ்டாப் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங் இருக்கும்போது ஆஃப் ஆகுதா? ஆட்டோமேட்டிக்காக டீசல் இல்லாத மாதிரி ஆஃப் ஆகிடும். வண்டி ரன்னிங்லே எவ்வளோ ஸ்பீடில் ஆயிருக்கும்போது இது மாதிரி ஆயிருக்கு? ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இல்லை, ஜஸ்ட் இங்கேருந்து இப்படி திரும்பத்துக்குள்ள கூட ஆஃப் ஆகிடும். ரன்னிங்லேயே வண்டி ஓட்டிக்கும் போதே ஆஃப் ஆகிடும். ஆமாம், இப்படி மூவ் பண்ணும்போதே ஃபஸ்ட் கீர் போட்டு மூவ் பண்ணும்போது ஆஃப் ஆகிடும். அப்புறம் என்ன தான் கிராக் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகாது. அதுவாக நினச்சா ஸ்டார்ட் ஆகும். ஓ, அதுவா எப்போ நினைக்குது அப்போ ஸ்டார்ட் ஆகும். ஆமாம், இப்போ நல்லா ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ நல்லா ஸ்டார்ட் ஆகுது. சரி, நேற்று வரைக்கும் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு. நேற்று வரையும் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ கூட ஒரு அண்டிங் வந்து பார்த்தீங்களா, ஒரு உதறல். டீசல் ப்ரெஷர் லோவான மாதிரி ஒரு ஃபீல். ஓகே, டீசல்லாம் இருக்குங்க, ஃபுல்லாக டீசல்லாம் இருக்குது. ஓகே, இதுவரையும் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். சரி, இந்த ஸ்கேனிங் ECM ஜென்ரேட்டர் கரண்ட் சென்சார் சர்க்யூட் ரேஞ்ச் பெர்ஃபார்மன்ஸ், தட் இஸ் ஒன் கம்ப்ளைண்ட். glow plug heater circuit issue, AC clutch relay control circuit, battery temperature sensor circuit, throttle pedal position sensor switch circuit, then alternator field duty circuit issue, brake switch circuit, vehicle speed sensor, mass volume airflow circuit, ABS can invalid data from ECM, power supply voltage, lost communication with ECM, EPS whether power supply voltage too low or too high, can invalid data from vehicle speed, can invalid data from engine speed. BCM பொறுத்தவரை immobilized antenna communication error இருக்கு, engine switch malfunction, fuel level sensor circuit open, lost communication. There is not so much of there. Let me take a report.
டெஸ்ட் ட்ரைவ் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டோம். We CHENNAI CAR-TECH are automotive electronic professionals expertise in testing your car with advanced and latest testing tools and fix the problems. Our specialty is servicing multiband premium cars like Mercedes-Benz, BMW, Audi, Volkswagen, Skoda etc. Want to know about our services? Call us at the number in screen, WhatsApp or email. வணக்கம் மக்களே, கார் மெக்கானிக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இப்பொழுது உள்ள மாடல் கார்கள் மற்றும் வர இருக்கின்ற மாடல் கார்களை எப்படி ரிப்பேர் செய்வது என்பதில் குழப்பமா இருக்கீங்களா? கவலை வேண்டாம், உங்களுக்காகவே சென்னை கார்-டெக். நாங்க 3 விதமான ஸ்கேனிங் பயிற்சியை நடத்தி வருகிறோம். கார் ஸ்கேனர், ப்ரொஃபஷனல் கார் ஸ்கேனர், எக்ஸ்பர்ட் கார் ஸ்கேனர். நீங்கள் கார் மெக்கானிக்காவோ இல்லை ஏசி மெக்கானிக்காவோ இல்லை எலக்ட்ரிஷியனாவோ இருக்கலாம். கவலை வேண்டாம், உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் டெக்னாலஜிகளை சொல்லித் தருகிறோம். சென்னை கார்-டெக். மேலும் தகவலுக்கு உடனே போனுங்க, டயல் பண்ணுங்க 9840633265. இது லிமிடெட் பீரியட் என்பதால் முன்பதிவு செய்வோருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும்.